கார்த்திக் வானதி சீரியலில் அடுத்த எபிசோடுக்கான ரிவ்யூவை பார்ப்போம். என்ன நடக்குதுன்னா, நம்ம ராஜேஸ்வரிக்கு வந்துட்டு அடுத்த சர்ஜரி பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. அந்த நேரம் வந்துட்டு நம்ம சண்மதி வந்து ஷாமிக்கிட்ட வேண்டிக்கிறாங்க, பிள்ளையாரப்பா அந்த அம்மா ரொம்ப நாளாக வந்துட்டு எவ்வளவோ கஷ்டங்களை தாண்டி வந்திருக்காங்க, இப்போ இந்த கஷ்டத்தை தாண்டி நல்லபடியாக அவங்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளையார்கிட்டே வேண்டிகிட்டு இருக்காங்க. அதே போல் நம்ம ராஜேஸ்வரிக்கு அந்த ஆப்ரேஷனும் நல்லபடியாக முடிஞ்சதோட அவங்க ராஜியம்மாவுக்கு என்ன வாக்கு கொடுக்குறாங்கன்னா, உங்களை நான் நல்லபடியாக பார்த்துப்பேன், நீங்கள் எந்த கவலையும் பட வேணாம், எப்பயுமே நான் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ராஜேஸ்வரியோட மனசு ரொம்பவே வந்துட்டு சந்தோஷப்படுது. அடுத்து வீட்டுக்கு வந்துட்டு சண்மதி தான் கூட்டிகிட்டு வராங்க. ஸ்வேதா வந்து ஆரத்தியெல்லாம் எடுக்கிறாங்க, வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வராங்க. வீட்டுக்குள்ளே வந்ததும், ராஜிமா டைமுக்கு டேப்லெட் சாப்பிட்ணும், டைமுக்கு சாப்பாடு சாப்பிட்ணும், ஜூஸ் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்துகிட்டு போய் கொடுத்து அவங்கள ரொம்ப கேரிங்காக பார்த்துட்ருக்காங்க. அப்போது சண்மதி நடந்துக்கிற விதத்தெல்லாம் பார்க்க ராஜேஸ்வரிக்கு ரொம்பவே பூரிப்பாக இருக்குது. சண்மதி இப்படிலாம் நடந்துப்பாளா, இப்போல்லாம் என்னை பார்த்துப்பாளான்னு நான் கனவுல கூட நினச்சது கிடையாது. வானதியோட மருமுகமாக சண்மதி இருந்தால் கண்டிப்பாக வானதியை விட ஒருபடி மேலேயே சண்மதியை மேலே பாசம் வச்சுருக்கா. ரொம்ப நல்ல பொண்ணு, ஆனால் இவளை நான் தான் ஏமாத்தின மாதிரி பண்ணிட்டேன், ரொம்ப நல்ல பொண்ணாக இருக்கா, என்னை இந்த அளவுக்கு பார்த்துக்கிறா, நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஐயா பாண்டியும் அங்கேயும் வந்துட்டு ராஜியை பார்க்குறதுக்காக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு இங்கேருந்து வீட்டுக்கு கிளம்புறாங்க. கிளம்பும் பொழுது வெளியில் வந்து வழி அனுப்ப வராங்க சண்மதி. அப்போது நல்லபடியாக உன் மாமியார் நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மங்கை சொல்கிறாங்க. அம்மா நான் தான் சொன்னேனே, ராஜியம்மாவுக்கு உடம்பு குணமாகிற வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன், நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போது ஐயா பாட்டி கேட்குறாரு, அப்போ அதுக்கப்புறம் நான் நம்ம வீட்டுக்கு வந்துடுவேன், அவ்வளவுதான். என்னம்மா சொல்கிற, அப்போ நீ எதையுமே மறக்கலையா? நான் எதையும் மறக்கவும் இல்லை, மன்னிக்கவும் இல்லை, இனிமேல் மன்னிக்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் நம்ம கார்த்திக் வந்துட்டு மேலேருந்து கேட்டுட்ருக்காரு, மாடியிலேருந்து. இதை கேட்டதும் கார்த்திக்கோட முகமே மாறி போச்சு. நேராக வந்துட்டு நம்ம ராஜேஸ்வரி என்ன பண்ணுறாங்கன்னா, கார்த்திக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, சண்மதி ரொம்ப நல்லா மாறிட்டா, எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, சண்மதி வந்துட்டு எப்பயுமே இங்கே இருக்கணும்னு நான் மனசார நினச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்காதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் கார்த்திக் அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா சண்மதி உங்கள் உடம்பு குணமாகிற வரைக்கும் தான் இங்கே இருப்பேன், அதுக்கப்புறம் நான் நம்ம வீட்டுக்கு வந்துடுவேன், நான் அம்மா அப்பாட்ட பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கார்த்திக் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்துட்டு இதை கேட்டதும் பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. மறுபடியும் இந்த ஒரு ஷாக் நியூஸை கேட்டதும் ராஜிக்கு வந்துட்டு உடம்பு குணமாகுமா, மறுபடி வந்துட்டு அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிற சுச்சுவேஷன் வருமா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை டியர் ஃப்ரெண்ட்ஸ்.